டிராக்டர் டெக் சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் வந்து ட்ராக்லெஸ் டிராக்டர் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இதனோட முழு விவரங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே போன்று உங்களோட அனைத்து விவசாய உபகரணங்களும் நம்மளோட சேனலில் இருக்க கமெண்ட்டில் உங்கள் கான்டாக்ட் நம்பர் கூடவே விற்பனைன்னு போட்டு தெரியப்படுத்துங்க. நாங்கள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணுறோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ட்ராக்லெஸில் 45 HP வண்டி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2018 மாடல். வண்டியோட இன்ஜின் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிர்லஸ்கோர் இன்ஜின் தான். 45 HP வந்து வரும். பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட உள்ள வண்டி தான். டயர் கண்டிஷனை பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 70% வந்துருக்கும். பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 30% வந்துருக்கும். ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 3000 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து ஓடி இருக்கு. ஸ்வராஜ் கீர் பாக்ஸ் தான் ஒரு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பேலர் மட்டும்தான் ஒன்று வண்டி, மற்ற எந்த விதமான எக்யூப்மெண்ட்ஸ் போட்டு ஓட்டல. பேலர் தான் வந்து மெயினாக வந்து ஓட்டியிருக்காங்க. ஓனர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான் இந்த வண்டி பார்த்தீங்கன்னா. இந்த டிராக்டரோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் வந்து என்ன ரேட் வந்து சொல்கிறாருன்னா 3,65,000 ரூபாய் வந்து சொல்கிறாரு. 3,65,000 ரூபாய் வந்து சொல்கிறாரு. விலை நெகோசியபிள் தான். நேரில் பார்த்து பேசல, கட்டாயமாக அனுசரித்து குறைச்சிக்கலான்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த டிராக்டர் இருக்க லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் வால்பாடி அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறோம். ட்ராக்லெஸ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து வண்டியோட கண்டிஷன் மற்றும் வண்டியோட புக்கு எல்லாம் நல்லா தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு வண்டியும் நீங்கள் வந்து நல்லா ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நன்றி நண்பர்களே. நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம புதிய எந்த வீடியோஸ் போடாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும்.